ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எக் கிரேவி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஹீட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு லவங்கமும் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் அது பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். 2 வெங்காயம் அரைஞ்சிருக்கேன் பொடி பொடியாக, அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சேர்த்துக்கிறேன். அதுவும் 2 தான் எடுத்துருக்கேன். ஸோ 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து எந்த கிரேவி செஞ்சாலும் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மற்ற வேலையெல்லாம் செய்யணும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து கிரேவிக்கு வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும். அந்த கிரேவிக்கான டெக்ஸ்டரும் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கணும்னா நம்ம வந்து வெங்காயம், தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம அந்த மசாலாலாம் போட்டு செய்யணும். அப்போ தான் வந்து எந்த கிரேவிக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும். கறியில் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த மாதிரி கிரேவி பண்ணாலும் நல்லா வந்து வெங்காயம், தக்காளி வதங்கிட்டதுக்கப்புறம் மசாலாலாம் சேருங்க. இப்போ வந்து இதில் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் போட்டு மூடிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் இருக்குது இல்லைங்களா, தனி மிளகாய் தூள் வந்து அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது ஒரு கலர் கொடுக்கறதுக்காக தான், அது வேறு எதுக்கும் இல்லை. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உப்பு ஆல்ரெடி நான் வதங்கிறதுக்கு கொஞ்சம் போட்டிருந்தேன், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து வதக்கிக்கிறேன். நம்ம வந்து சிக்கன் அண்ட் மட்டன் கிரேவிக்கெலாம் பார்த்திங்கன்னா காரம் கூட சேர்த்தா கூட வந்து அது நல்லா மேனேஜ் ஆகிடும். பட் எக் கிரேவிக்கு வந்து நீங்கள் வந்து காரம் வந்து கொஞ்சம் மீடியமான ரேஞ்சில் தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அது மேனேஜ் ஆகும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக கறிக்கு அந்த மாதிரிலாம் சேர்க்கும்போது, கிரேவிக்கெலாம் சேர்க்கும்போது அதிகமான மிளகாத்தூள் ரேஞ்சுக்கு சேர்த்துட்டிங்கன்னா இது வந்து ரொம்பவே காரம் ஆகிடும். இது வந்து எக்கு வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த காரத்தை வந்து ஃபில் பண்ணாது. ஸோ இதுக்கு வந்து காரம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா புதினா வந்து ஒரே ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம எப்படி சிக்கன் மட்டன் கிரேவி பண்ணால் ஒரு நல்ல வாசனை கொடுக்கணும், அதே மாதிரி இந்த எக் கிரேவிக்கும் வந்து ஒரு நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கறதுக்காக இந்த புதினா இதை சேர்த்துருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் இருக்குது இல்லைங்களா, அது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துக்கப்புறேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் காரம் சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து இந்த பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நீங்கள் வந்து தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாலாம் வந்து நல்லா வந்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்கு வந்து பாயில் பண்ணி வச்ச எக்கை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எக்கு வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி கத்தியில் வந்து கீனி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அதை கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். போய் இதை கிரேவியில் ஆட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கிரேவியில் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க ஒரு 5 மினிட்ஸுக்கு. அப்போ தான் வந்து இதில் அதோட ஜூஸஸ்லாம் ஃபுல்லாக வந்து எக்கில் வந்து மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ வந்து இப்போ இதை வந்து எக்கை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம எக்கு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா எக் கிரேவி வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலி எக் கிரேவி பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.